cervical artery dysfunction சொல்லுவாங்க. ஸோ பிரெயின் பிளட் ஃப்ளோ பண்ணுற முக்கியமான ஆர்ட்ரி ஒன்று வந்து இன்டர்னல் கரெக்டர் ஆர்ட்ரி, பின்னாடி இருக்கிறது வெர்டிபிள் ஆர்ட்ரி. அது ரெண்டுலையும் எதுவும் காம்ப்ரமைஸ், அதில் பிளட் ஃப்ளோவில் எதுவும் காம்ப்ரமைஸ், ஏதாவது கம்ப்ரெஷன் இருக்குது இல்லை அப்படின்னா அந்த மாதிரி பேஷண்ட்ஸை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணும். சில பேஷண்ட்ஸ்க்கு கேன்சர் ஸ்பைன் அஃபெக்ட் பண்ணும், அதே மாதிரி டிபி ஆஃப் ஸ்பைன், டிபி லங்ஸ் வந்து அஃபெக்ட் பண்ணும், ஸ்பைன் அஃபெக்ட் பண்ணும். அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு நம்ம கண்டிப்பாக பண்ணக்கூடாது. எனி ஃப்ராக்சர், ரீசெண்டாக ஃப்ராக்சர் ஆகிருக்கோ இல்லை டிஸ்லொகேஷன் அந்த ஜாயிண்ட் ஆகிருக்குன்னா அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு கண்டிப்பாக பண்ணக்கூடாது. இது ஓல்டர் பீப்புள், எஸ்பெஷலி அபவ் 65-70, அவங்களுக்கு இந்த ஆஸ்டியோபோரோசிஸ், ஸ்பைனில் ஜாயிண்ட் அந்த ஆஸ்டியோபோரோசிஸ் சொல்லுவாங்க, அது போன் டென்சிட்டி கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஒவ்வொரு பாயிண்ட் பற்றி எக்ஸாக்டாக ஏன் எதனால அப்படின்னு ரொம்ப டீட்டெயில் வேணும்னா நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள், யூ வில் கெட் மோர் ஐடியா.